ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्ण। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्री गुरुवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते वेदेषु कांता राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमद् भक्ति वेदांत स्वामी नित्य नामिनी नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாரும் हरे हरे कृष्णा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे हरे। हरे जय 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 3.18 करेक्ट வந்துச்சு மாதாஜி थैंक यू so much। जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद। हरे कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण। महाप्रभु सुख पैला से सेवा देखी ते महाप्रभुर कृपा हैला से सेवा हिते महाप्रभु सुख पाइला से सेवा देखिते महाप्रभु கரிபா மன்னர் இத்தகைய துச்சமான சேவையில் ஈடுபட்டிருப்பதை பார்த்த மாத்திரத்தில் சைத்தன்ய மகாபிரபு மிகவும் மகிழ்ச்சியுற்றார். இந்த சேவையை செய்ததாலேயே மன்னர் மகாபிரபுவின் கருணையை பெற்றார். பொருளுரை: பரமபுருஷ பகவானின் கருணையை பெறாவிடில் அவரை புரிந்து கொள்வதோ அவரது பக்தி தொண்டில் ஈடுபடுவதோ முடியாது. அதாபிதே தேவ பதாம்புஜத் பய பிரசாத லேசானுக்ரகீத ஏவகி ஜானாதி தத்துவம் பகவன் மகிம்னோ நச்சான்ய ஏகபி சிரம் விசின்வன். ஸ்ரீமத் பாகவதம் 10.14.29. பகவானின் கருணையினை சிறு துளியே பெற்ற பக்தர்களால் கூட அவரை புரிந்து கொள்ள முடியும். மற்றவர்கள் பகவானை புரிந்து கொள்வதற்காக அனுமான கோட்பாடுகளில் ஈடுபடலாம். ஆனால் அவர்களால் அவரை பற்றி எதுவும் தெரிந்து கொள்ள முடியாது. மாமன்னர் பிரதாபருத்ரர் சைத்தன்ய மகாபிரபுவை காண்பதற்கு பேராவல் கொண்டிருந்த போதிலும் மகாபிரபு அவரை காண மறுத்தார். ஆனால் பகவான் ஜெகநாதருக்காக துச்சமான சேவையில் மன்னர் ஈடுபட்டிருந்ததை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கண்டபோது அவர் மிகவும் மகிழ்ச்சியுற்றார். இவ்வாறாக மன்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் கருணையினை பெறுவதற்கு தகுதியுடையவர் ஆனார். பக்தன் பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவினை ஜெகத் குருவாக ஏற்று பகவான் ஜெகநாதரை புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணராக ஏற்றால் அவன் கிருஷ்ணர் மற்றும் குருவின் இணைந்த கருணையினால் நன்மை பெறுகிறான். இது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவினால் ரூப கோஸ்வாமிக்கான உபதேசத்தில் கூறப்பட்டுள்ளது. சைத்தன்ய சரிதாமிருதம் மத்திய லீலை 19.151. பிரம்மாண்ட பிரமிதே கோண பாக்கியவான் ஜீவ குரு கரிஷ்ண பிரசாதே பாய பக்தி லதா பீஜ. பக்தி தொண்டின் விதையானது முளைத்து தெய்வீக குடியாக மாறுகிறது. இறுதியில் அஃது ஆன்மீக வானில் பகவானின் தாமரை திருவடிகளை அடைகிறது. இந்த விதை பகவானின் கருணையினாலும் குருவின் கருணையினாலும் அடையப்படுகிறது. பகவானின் கருணையினால் ஒருவன்
உண்மையான குருவின் சங்கத்தினை பெறுகிறான். குருவின் கருணையினால் பக்தி தொண்டை செய்வதற்கான வாய்ப்பினை பெறுகிறான். பக்தி யோகத்தின் விஞ்ஞானம் அல்லது பக்தி தொண்டானது ஜட உலகத்திலிருந்து ஆன்மீக உலகத்திற்கு ஒருவனை கொண்டு செல்கிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து இந்த எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு உங்க முன்னாடி ஒரு கேள்வி. இப்போ நீங்க சொல்றோம்ல, நம்ம ஃபர்ஸ்ட் இங்க டிவோஷனுக்கு வந்தோம் இல்லையா? எப்படி வந்தோம்? எதுவுமே தெரியாம வந்தோம் மாதாஜி. இன்னொரு வந்தோம் மாதாஜி. உண்மையா சொன்னா ஏனோ வந்தோம் மாதாஜி. எதுவுமே தெரியாம தான் வந்தோம் எதுவுமே மாதாஜி. நான் அது கேட்கல. எப்படி தெரிஞ்சுக்கிட்டு வந்தோமோ நான் அதை கேட்கல. நான் என்ன கேட்கிறேன்னா, நம்மளுக்கு இந்த டிவோஷனுக்கு வரத்துக்கு பாக்கியம் எப்படி கிடைச்சிச்சு? பகவானின் கருணை கருணைதான் பூர்வ ஜென்ம ஒரு புண்ணியம் மாதாஜி. சோ பூர்வ ஜென்ம பகவானின் கருணை இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் ஆன்சர் டிக்கு. பூர்வ ஜென்ம புண்ணியம். என்ன புண்ணியம் பண்ணீங்க? ஓரளவு பக்தியில இருந்தோம் மாதாஜி. பக்தினா எந்த பக்தியில இருந்தீங்க? கிருஷ்ண பக்தியில. பக்தியில தான் நான் இருந்தேன். அப்போ அதுக்கு இருங்க அதுக்கு முன்னாடி ஜென்மத்துல, அப்போ அந்த ஜென்மத்துல கிருஷ்ண பக்தி வர்றதுக்கு நீங்க ஆல்ரெடி பக்தி முன்னாடி ஏதோ பண்ணிருக்கணும். அப்போ அது அந்த ஜென்மத்துல பக்தி வர்றதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? ஃபர்ஸ்ட் தேவர் பக்தி வந்துட்டு அப்புறமே அதுக்கு மேல அப்படியே கிருஷ்ணர் பக்திக்கு அப்படியே படிப்படியா தேவ பக்தி வந்தா, நீங்க உங்க லாஜிக் படி பார்த்தா தேவ பக்தி வந்தா கிருஷ்ண பக்தி வந்துரும். கடைசியில பகவான் அதுக்கு கொண்டு வந்துடுறாங்க மாதாஜி. நாட் நெசசரி. அது கொண்டு வரணும் நெசசிட்டி இல்ல. தேவ பக்தியிலேயே காலகாலமா கூட போயிட்டே இருக்கலாம். அப்படி இருந்து இப்படி பீட் ரூட் ஆகணும்ன்றது இல்ல. தேவ பக்தியிலேயே நம்ம இருந்தோம், நம்ம கிருஷ்ண மேல கொஞ்சம் ஆசை வந்தா இங்க கூட்டிட்டு வருவாங்க. பட் தேவர் தான் எனக்கு வேணும்னு நினைச்சிட்டு இருந்தா அவங்க திரும்ப இங்க கூட்டிட்டு வர மாட்டாங்க. நான் சிவபெருமாள் தான் எனக்கு வேணும், புலியார் தான் எனக்கு வேணும், எனக்கு வேற யாருமே வேணாம்னா ரீடைரக்ட் எல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்படியேதான் வச்சுப்பாங்க. சோ நம்ம காமத்தை சொல்லிருக்கோம் மாதாஜி. சோ காமத்தை தொலைஞ்சா மாதாஜி. நீங்க காமத்தை தொலைஞ்சா ஞானி ஆயிடுவீங்க, பக்திக்கு வர மாட்டீங்க. இன்னமும் காமத்தை தொலைக்கல, அதனால இன்னைக்கும் அந்த கணக்கு படி பார்த்தா இன்னைக்கும் பக்தி ஆக முடியாது. கிருஷ்ணர் உள்ளே இருந்து என்னை இங்க கொண்டு வந்தார். பகவான் நாமத்தை சொல்லியிருப்போம் மாதாஜி. பகவான் நாமத்தை சொல்றது அவ்வளவு ஈஸி இல்ல. இன்னுமே பக்தியில வந்தவங்களே சொல்ல முடியாது. நம்மளாம் பக்திக்கு வந்துட்டே நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சொல்ல ரொம்ப நாள் ஆச்சு. அது இன்னும் கஷ்டமா இருக்கும். பகவான் நாமம்னாலே டிவோஷனல் சர்வீஸ். சோ எப்படி ஏதோ ஒண்ணு நடந்திருந்தாதான் நமக்கு ஃபர்ஸ்ட் பக்தி வரும். அந்த சிரவணம் முக்கியம் மாதாஜி. இதுல சிரவணம் முக்கியம் மாதாஜி. சிரவணத்தின் மூலமா இது பண்ணலாம் மாதாஜி. யார் மூலமா? சிரவணம் மாதாஜி, கேட்கறது மூலமா. பட் கேட்கறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சமாவது பக்தி இருக்கணும், இல்லைன்னா ஏன் கேட்க போறோம்? பக்தியே இல்லைன்னா, நம்பிக்கையே இல்லைன்னா நான் ஏன் கேட்க போறேன்? நம்பிக்கை இருக்கிறதுனாலதான். நம்பிக்கை எப்படி வந்துச்சு? அதான் என்னோட கேள்வி. சோர்ஸுக்கு போங்க. தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டிருப்போம் கூடவே இருக்கிறார் மாதாஜி. அப்போ ஏன் உங்களுக்கு உண்டிதான் இருக்காரா பரமாத்மா? மத்தவங்களுக்கு எல்லாம் இல்லையா? எல்லாருக்கும் இருக்கிறார் மாதாஜி. அப்ப எல்லாரும் ஏன் பக்தியில இல்ல? ஒரு சிலர் பரமாத்மா நம்ம கூட இருக்கிறாரு நம்ம உணரணும் மாதாஜி. அவங்க உணராம அந்த உணர்வு எப்படி வந்துச்சு உங்களுக்கு? ஏன் உங்களுக்கு ஒண்ணு வந்துச்சு, மத்தவங்களுக்கு வரல? விஜயகுமாரி மாதாஜி ஏதாவது ஸ்பெஷலா? அப்படிலாம் இல்லை மாதாஜி. அப்போ ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எனக்கு சிங்கப்பூர்ல எங்க ரிலேஷன் இருந்தாங்க. உங்களுக்கு கேட்கல பிரபு. நீங்க மறுபடியும் மிஸ் பண்றீங்க. எல்லாருமே பிரசன்ட் லைஃப பாக்குறீங்க. நான் அதை கேட்கல. ஒரிஜினலி பக்தின்றது எப்படி வந்துச்சு? நம்ம எல்லாருமே ஒருத்தர் கனெக்ட் பண்ணி வந்தோம். தொடர்ச்சியா பெரியவங்க செய்யறாங்க இல்லையா? முருக பக்தி, சிவன் பக்தி இதெல்லாம் செய்தாங்கிறாங்க. டெய்லி சாமி கும்பிடுறோம் வீட்டுல, ரெகுலர் இருக்குது. அது பூஜை பண்ணா இது வரணும்னு நெசசிட்டி இல்ல பிரபு. அது அப்படியே போயிட்டு இருப்போம். தேவ பக்திகள் அதான் ஃபர்ஸ்ட் ஐ திங்க் ஜெயந்தி கலாவதி மாதாஜி சொன்னாங்களா, ஜெயந்தி மாதாஜி ஃபர்ஸ்ட் தேவ பக்தி இருந்தா தேவ பக்தி ரூட்ல தான் போவோம். திரும்ப இப்படி ரீடைரக்ட் ஆக வேண்டிய நெசசிட்டி இல்லையே. நம்ம ரீடைரக்டா நான் சொல்றது, எல்லார் வீட்லயும் சாமி கும்பிடுறாங்க வச்சுக்கின்னு. எல்லார் வீட்லயும் 4 பாம்பம் இருக்கும். முருகர், சரஸ்வதி, லட்சுமி, விநாயகர், இந்த மாதிரி பெருமாள் எல்லா கோயிலுக்கும் வைப்பாங்க. ஒரு நல்ல காரியம் நடக்கும்போது எல்லாம் நடக்கும். கல்யாணத்துக்கு போனாலும் அதே தான் நடக்குது. கோயிலேருந்து கொண்டு வராங்க அந்த படத்தை. எல்லா இடத்துலையும் நடக்குது. பக்தி எல்லாருக்கும் இருக்குது. இவர் தான் முழு முதல் கடவுள்ன்றது லேட்டா சேருது, அவ்வளவுதான். அது யார் மூலியம் வரணும் இல்லை. எப்படி ஹரே கிருஷ்ண மாதாஜி. முந்தைய பிறவியில
நமக்கு வந்து இந்த ஒரு பகவான் கிருஷ்ணர் தான் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அதுல ஈடுபடுறதுக்கான ஒரு சான்ஸ் கிடைக்காம So, நம்ம அந்த காலம் அந்த முடிஞ்சிருது. சான்ஸ் கிடைச்சது எப்படி? இந்த See, இந்த உணர்வோடு ஜென்மத்துல நம்ம போறோம் முந்தின பிறவியில. அப்போ அத இந்த கொரோனா பிறவியில வந்ததுனால கொரோனா வந்ததுனால நம்ம எல்லாம் கலந்துருக்கிறோம். அதனால See, தான் எல்லாருமே எல்லாருக்குமே நான் பேசுறது புரியலன்னு எனக்கு கருதாம நம்ம ஹரே கிருஷ்ண மாதாஜி மாதாஜி. நம்ம பௌதிக பலன் பகவான் கருதாம கிட்ட அவங்கள்ட்ட இருந்து நம்ம பக்தி போது ஒரு அவங்க second. நமக்கு வழி கேட்பாங்க மாதாஜி. என்ன பிரபு கேட்கல? பௌதீக பலன் கருதாம நம்ம அவங்கள்ட்ட எந்த தேவரை வழிபட்டாலும் பௌதீக பலனை எதிர்பார்க்காம அவங்கள வழிபடும் போது அவங்க நெக்ஸ்ட் லெவல் ப்ரொமோஷன் மாதிரி இந்த கிருஷ்ண பக்தியை நமக்கு அருள்றாங்க மாதாஜி. இருந்தா நல்லா இருக்கும். பட் பௌதிகத்துக்கோசம் தான் நம்ம தேவர்களையே அணுகுறோம். நீங்க சொன்ன லாஜிக்கல் நல்லா இருக்கு. பட் பௌதிகத்துக்கு தான் யாராவது பௌதிகமே இல்லாம தேவர்களை அணுகுறாங்களா அப்படின்னா நம்மளுக்கே தெரியாது. எதுக்கு சொல்றேன்னா, இப்போ பௌதிகம் வேணும்ன்றதாலதான் இப்போ என்ன பௌதிகம் நம்ம டெபினிஷன் வேணா மாறும். நான் எனக்கோசரம் கேட்கல, என் மனைவிக்கு, என் பசங்களுக்கு, என் கணவனுக்கும், என் பசங்களுக்கு தான் கேட்கிறேன். எனக்கு எதுவுமே வேற பெரிய சாக்ரிஃபைஸ் மாதிரி நம்ம நினைக்கிறோம். நம்ம கணவன், நம்ம மனைவி, நம்ம பசங்கன்றதும் நம்ம தான். அதனாலதான் நம்ம அப்படின்னு சொல்றோம். எல்லா மனைவி மக்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு யோகக்ஷேம மகாமியம்னு கும்பிடுறது இல்ல. நம்ம கும்பிடுறோம்னு சொல்லிக்கலாம். பட் மனசுல அந்த எல்லாரையும் நான் இருக்கேன்றதால தான் நம்ம கும்பிடுறோம். அதுல இன்பில்ட் மோட்டிவ் இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு பக்தி வர்றதுக்கு ரீசன் அக்ஞாத்த சுக்ருத்தின்னு ஒண்ணு இருக்கு. அந்த அக்ஞாத்த சுக்ருதி எப்படி வருது அப்படின்னா, இன்வேரியபிளி அப்கோர்ஸ் லார்டோட மர்சி ஒரு சைட்ல வச்சா நம்ம எல்லாம் கேட்போம், லார்டோட மர்சி தான் ஒத்துக்கிறேன். அப்ப லார்டே உங்களுக்கு கொண்டு மர்சி கொடுக்குறாரு, பக்கத்து அவங்களுக்கு கொடுக்கலனா ஆக்சிடென்ட் ஆச்சு மாதாஜின்ற மாதிரி ஆக்சிடென்ட்லி நம்ம யாரையாவது தெரிஞ்சோ தெரியாமலையோ சேவை செய்யணும். ஏன் அந்த ஸ்லோகா காலையில படிச்சேன்னா, தெரிஞ்சு ஹரே கிருஷ்ணான்னு சொன்னாலும், கிண்டலா ஹரே கிருஷ்ணான்னு சொன்னாலும், புரிஞ்சாம ஹரே கிருஷ்ணா சொன்னாலும் அதுக்கு பவர் இருக்கு. ரைட்? இப்ப நான் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி தள்ளுறச்சு, கிருஷ்ணா நீ கத்துற தள்ளு அப்படின்னு அவங்க என் மேல கோலமா சொன்னாலும் அதுல வாயில இருந்து கிருஷ்ணா வந்துச்சுனாலும் வந்துடும். அதே மாதிரி நம்ம தெரியாம யாருக்காவது சேவை செஞ்சிருப்போம். எப்படி மாதாஜி அப்படின்னா, நான் ரோட்ல போயிட்டு இருப்பேன், யாரோ ஒரு சாது கேட்பாரு, அம்மா கோயிலுக்கு எந்த மாதிரி ரூட்டாதோ அப்படி போங்க அப்படின்னு. அங்கதான் பக்தி நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. சோ பேசிக்கலி சேவை சேவை இஸ் த அக்ஞான சுக்ருதி இது. இந்த சுக்ருதி நம்மளுக்கு எப்படி அக்ஞாத்தம் வந்துச்சுன்னா அந்த சேவை மூலமா தான் வருது. அது ஏன் நான் சொல்றேன்னா, அவங்க குருன்னு தெரியாம சேவை செஞ்சிருப்போம். இல்ல நம்ம யாராவது ஒருத்தங்க பகவத்கீதா புக்கு ஸ்லிப்பா அரைச்சி பிடிச்சிருப்போம். எப்படி வேணா இது ஆக்சிடென்ட்ல ஆயிருக்கும். ஆனா அப்படிதான் நம்மளுக்கு வருது. தட் இஸ் கால் அக்ஞாத்த. சோ சேவை, பகவத் சேவை என்றதுதான் முக்கியமான ஒண்ணு. பாயிண்ட் 1. ரெண்டாவது, நம்ம 2 குரூப் கேட்டகரி இருக்கு. கோஷானந்தி, பஜனானந்தி. பஜனானந்தின்றது நான் தனியா போய் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா வெறும் மந்திரம் சொல்றேன். கோஷானந்தி நம்ம எல்லாம் கோஷானந்திகள். ப்ரீச்சிங் இது நம்ம பிரபுபாத்தெல்லாம் கோஷானந்தி, ப்ரீச் பண்ற ஆட்டிடியூட். சோ ஏன் இதை நான் ஹைலைட் பண்றேன்னா, நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் சேவை இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அதனால பாத்தீங்கன்னா பிரதாப் ரூத்ரா என்னென்னமோ பண்றாரு, கெஞ்சுறாரு, கூத்து ஆடுறாரு, ரெக்கமெண்டேஷன் லெட்டர் பண்றாரு, டெஸ்டிமனி பண்றாரு, ஹெல்ப் பண்றாரு, எதுவுமே ஒர்க் ஆகல. ஆனா அவர் சேவை பண்ண உடனே ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாக்கு எப்படி தோணுது, ஆஹா அப்படின்னு. சோ என்ன ரொம்ப முக்கியம்னா, பகவத் சைத்தன்ய சரிதாமிரத்திலேயே பிரம்மாண்ட பிரைத்தை கோடி பாக்யவான் ஜீவா குரு கிருஷ்ண பிரசாதே பாயே பக்தி லத்த பீஜா. அதாவது ரொம்ப புண்ணியம் செஞ்சவன் யாருன்னா, குரு கிருஷ்ணா கிருபை பிரசாதம்னா அந்த கிருபை கிடைச்சது ரொம்ப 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 ரேர். அந்த பிரசாதம் நீங்க சொல்றது குரு அண்ட் கிருஷ்ணரோட கிருபை கிடைக்கணும்னா இது நிறைய பாகியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு. அதனால அப்படி பண்ணவனுக்கு அந்த கிரீப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. பீஜம்ன்றது கொட்டை, சீட், ரைட்? அது ஆட்டோமேட்டிக்கா கிரீப்பர் அளவே இல்லாம வளர்ற மாதிரி தானா வளரும் நம்ம அழிக்காம இருந்தா. அதுதான் ரொம்ப முக்கியமானது. சோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ப்ரொசீட் ஆகணும். சோ பேசிக்லி நம்ம ஏதோ ஜென்மத்துல பண்ண அந்த கிருஷ்ணரோட கருணையும் நம்ம தெரியாம பண்ண ஒரு நல்ல காரணமும் நம்மள இவ்வளவு கொண்டு வந்திருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டா, அதே நம்மளுக்கு மத்தவங்களுக்கு கொடுப்போம். கம்ப்ளைண்ட் பண்ணாம, அவங்களுக்கு நம்பிக்கையே இல்லை மாதாஜி, வேண்டாம். ஆக்சிடென்ட்ல அவங்க நம்மள திட்டுறாங்க தெரியுமாச்சே, கிருஷ்ணா கிருஷ்ணா சொல்லிட்டு இருக்காது தள்ளு. அதுவும் பக்தி தான். குரோசின் வாயில கொடுத்தாதான் பக்தின்னு இல்லை, நான் சாப்பாடுல கலக்கி கொடுத்தாலும் உங்களுக்கு மாறும். அதே எஃபெக்ட் தான் இங்கேயும் வரும். சரிங்களா? அதனால நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணதுக்கு ரீசன் நம்ம தெரிஞ்சோ தெரியாம பண்ண சேவை. அந்த சேவை தான் பாகவத சேவை என்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்லோகா கிளியரா? சோ சைத்தன்யாவை ஜெகத்குருவாவும் ஜெகநாத்தையரை நம்மளோட பிரபு புருஷோத்தமாவும் நினைச்சோம்னா
நம்ம டெஸ்டினேஷன் கோலோகத்துல புக்டு. तेरा सांजी दे सातेना साजनी देखी लोके चमत्कारा नेव हे माया राता सुमेरु आकारा. तेरा जंगनी लोके सारा நவகே மயரதா சுமேரு ஆகாரா. ரதத்தின் அலங்காரத்தை கண்டு அனைவரும் வியப்புற்றனர். ரதம் தங்கத்தினால் உருவானதைப் போல தோன்றியது. சுமேரு மலையைப் போல உயர்ந்து காணப்பட்டது. பொருளுரை: 1973 இங்கிலாந்தில் உள்ள லண்டனில் வெகு விமர்சனையாக ரத யாத்திரை நிகழ்ந்தது. ரதமானது டரஃபல்கர் சதுரங்கத்திலிருந்து கொண்டு வரப்பட்டது. இதனை லண்டனில் தி கார்டியன் என்ற நாளிதழில் முதல் பக்கத்தில் படத்துடன் செய்தியாக வெளியிட்டிருந்தது. அதன் தலைப்பு இஸ்கான் ரதத்திற்கும் டரஃபல்கர் சதுரங்கத்தில் உள்ள நெல்சன் தூணிற்கும் போட்டி என்று கொடுக்கப்பட்டிருந்தது. நெல்சன் தூண் என்பது தளபதி நெல்சனின் சிலையை உச்சியில் கொண்டுள்ள மிகவும் பிரமிக்கத்தக்க தூணாகும். இதனை வெகு தொலைவிலிருந்து காணலாம். பூரியில் வசித்தவர்கள் ஜெகநாதரின் ரதத்தினை சுமேரு மலையிற்கு ஒப்பிட்டதை போல லண்டனில் வசித்தவர்கள் எங்களின் ரத யாத்திரை நெல்சன் தூணிற்கு போட்டியாக கருதினர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இவங்க என்னன்னா நம்மளுக்கு அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, எங்கெல்லாம் இஸ்கான் என்ட்ரி பண்ண முடியுமோ அப்படி பண்றாரு. ஆப்பிரிக்கால கிருஷ்ணர் யூஸ்வலா கிருஷ்ணர் கருப்பு கலர்ல இருப்பாரு, சில இடத்துல வெள்ளை கலர்லயும் இருப்பாரு. கரெக்டா பாத்திருப்பீங்க. மாயாப்பூர்ல கருப்பு, விருந்தாவன்ல கருப்பு, இஸ்கான் சென்னை மங்களூர்ல எல்லாம் வெள்ளையா இருக்காரு கிருஷ்ணர். கரெக்டா? கரெக்ட். அவரோட இஷ்டம், ரைட்? நம்ம பிரபுபாதா சவுத் ஆப்பிரிக்கால யூஸ்வலா அவர் இன்சிஸ்ட் பண்ண மாட்டாரு, இப்படிதான் இருக்கணும் கிருஷ்ணர் அப்படின்லாம் இன்சிஸ்ட் பண்ண மாட்டாரு. ஏன்னா ஸ்கிரிப்சர்ஸ்ல நம்ம மனசுக்கு ஏத்த மாதிரி எப்படி வேணா இருக்கலாம். இப்ப சிலர் தங்க சிலையா இருக்கும் சில இடத்துல, ரைட்? இப்ப நம்ம பிரபுபாதா சவுத் ஆப்பிரிக்கால ஃபர்ஸ்ட் இஸ்கான் கோயில்ல அவர் ஸ்பெசிபிக்கா சொன்னார் ஒரு கலர்ல இருக்கணும். அது என்ன கலர், ஏன் சொல்றாரு? கருப்பு கலர்ல. வெரி நைஸ். கருப்பு கலர், பட் வை? கருநீல வை எதுக்கு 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 கருப்பு கலர்? ஓகே, எதுக்கு சொல்றாரு கருப்புல இருக்கும்? எல்லாரும் கருப்பு தானே மாதாஜி. வெரி நைஸ். ஆப்பிரிக்கால எல்லாருமே கருப்புனால உங்களால ரிலேட் பண்ண முடியும். அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, கருப்பா கிருஷ்ணர் இருந்தா நம்ம ஆள்றாங்க குமுன்னோட அப்படின்னு நினைப்பாராம். உங்களுக்கு புரிஞ்சுச்சா? ஏன் சொல்றேன்னா, அவங்க அந்த எந்த ஊர்ல எது கிருஷ்ண பக்தியை சார்ந்து வருமோ அதை அவர் யூஸ் பண்றாரு. நம்ம எதுக்கு நான் சொல்றேன்னா, இந்த அப்ரோச் நம்ம யூஸ் பண்ணலாமா வேணாமான்ற திங்கிங்கே வேணாம். அதுக்கு தப்பான அப்ரோச் நான் சொல்ல வரல. எனிதிங் விச் டேக்ஸ் யூ க்ளோசர் டு கிருஷ்ணா இஸ் ரைட் அப்ரோச். இது மத்தவங்களையும் கிருஷ்ணர் உத்தம அதிகாரியோட திங்கிங். மத்தவங்களையும் கிருஷ்ணர் கிட்ட அந்த கலர் சொல்றதால வராங்கன்னா சொல்லுங்க. அதே மாதிரி கிருஷ்ணர் இப்ப சில தடவை நம்ம தோத்தும் ஜெயிப்போம் அப்படின்வாங்க. இது நானே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிடுறேன். ஒருத்தங்களோட ஹஸ்பண்ட் ஒரு டிவோட்டி தான். அவங்க என்கிட்ட சொன்னாங்க இந்த மாதிரி. அவங்க ஹரே கிருஷ்ணா நான் சொல்லவே மாட்டேன் அப்படின்னாங்க. அதாவது சொல்ல மாட்டேன்றதுலயே சொல்லிட்டாங்க. ஓகே. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க ஹரி ஓம் அப்படின்னு சொல்லு, நீ சொல்லணும் அப்படி இப்படின்னு. நான் ஓகே நான் ஹரி போறச்சே ஓகே ஹரி ஓம். பாத்தியா, நான் ஹரே கிருஷ்ணா சொல்ல, நான் உன்ன ஹரி ஓம் சொல்ல வச்சுட்டேன் தெரியுமா அப்படின்னாங்க. நீங்க தான் பின்னு, நான் தான் லூஸ். சரி போனா பட்டும் ஹரே கிருஷ்ணா அப்படின்னாங்க. இப்போ ஆக்சுவலா பார்த்தா யாரு வின்னு யாரு லூஸ்? வெளிப்பு. அவர் என்ன நினைச்சாரு, என்ன ஹரியோம் சொல்றதுல எனக்கு பிரச்சனையே இல்லை, ஹரியோம் சொல்றதுல நம்மளுக்கு என்ன பிரச்சனை, ஹரிய தானே கூப்பிடுறோம். கரெக்டா? ஹரின்னு சொன்னா 3 அட்வான்டேஜ். அது என்ன 3 அட்வான்டேஜ் ஹரி பேர் சொன்னா? எக்ஸலென்ட். அவர் திருடுறாரு. ஐ திங்க் பத்மா மாதாஜி ஹிட் ஆன். அவர் திருடுறாரு, 2 திருடுவார். ஒண்ணு பாவத்தை, இன்னொன்னு ஹரி போல். ஜெயந்தி மாதாஜி பாவத்தை திருடுறாரு. ஒரு செகண்ட், ஆன்சர் வந்துச்சு. ஆன்சர் வந்தாச்சு, ஒரு செகண்ட். அவர் பாவத்தை திருடுறாரு, 2வது மனசை திருடுறாரு. சந்தோஷம். இன்னொன்னு கொடுப்பாரு நம்மளுக்கு. திருடினா ரிட்டர்ன் பண்ணோம்ல, அவர் இன்னொன்னு கொடுப்பாரு. திருட மாதிரி இல்ல, இவர் கொஞ்சம் டீசென்ட் திருடாரு. ஹாப்பினஸ் கொடுப்பாரு, திருப்தியா இருப்போம் மாதாஜி. வேற எதுலயும்
அதெல்லாம் இல்ல. அது குடுத்துட்டே தான் இருக்காரு அவரு. அதுதான் கொடுத்துட்டே இருக்காரு. ம். இந்த அந்த அந்த பிரணவ மந்திரத்தை சொல்றதுக்கு இது பண்ணுவாரா மாதாஜி? அவர் வந்து ஓம்ங்கிறது. நமக்கு அல்டிமேட் கொடுப்பாரு. ஹையஸ்ட் கொடுப்பாரு பெனடிக்ஷன். என்ன அவர்கிட்ட கூட்டிக்கு வரணும், கூட்டிட்டு போவார். அதான் அது கூட்டிக்கிறதுக்கு என்ன வேணும்? கிட்ட வந்துட்டீங்க. முக்தி கொடுப்பாரு மாதாஜி. இல்ல பக்தியை அவரை கொடுப்பாரு. வந்து நம்ம இல்ல இது வந்துட்டீங்க. பண்றோம். கிருஷ்ண பிரேமையை கொடுப்பாரு. கூட்டிக்கிறாருன்னா முக்தி கிருஷ்ண கொடுக்கறது பக்தி. இல்ல. அதான் கிருஷ்ண அன்பை பக்தினா கொடு. கிருஷ்ண பக்தி கொடுத்துட்டாரு. கிருஷ்ண பிரேமையை கொடுப்பாரு. ரைட். சோ அதனால ஹரியும் சொல்றதால எனக்கு எந்த லாஸும் இல்ல. லாபம் இல்ல, கஷ்டங்கள் இல்ல. ஹரே கிருஷ்ணா சொல்ல மாட்டேன்னு சொன்னதுலயே ஹரே கிருஷ்ணா சொன்னாரு. சரி போனா போட்டோம், நீ இருந்துட்டு போ, நீ ஹரே கிருஷ்ணா உனக்கோசம் அப்படின்னு எனக்கோசம் சொல்றாரோ இல்லையோ, கடைசியில வந்து போட்டின்னு வச்சுக்கிட்டானா இப்ப யார் வின்னு? நானும் அவரா? அவர்தான் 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 இல்ல நான் தான் வின்னு. நீங்க வெளியில தான் வந்து வின்னுங்க மாதாஜி. நான் லூஸ். தேங்க்ஸ் விஜயகுமாரி மாதாஜி. பாத்தீங்களா என்ன சப்போர்ட் பண்றாங்க. என்னன்னா அப்படி இல்லைங்க வெளியில மாதாஜி, வந்து நான் தோத்து போன மாதிரி இருக்கலாம். பட் ஆக மொத்தம் அவர் பேரையும் சொல்ல வச்சுட்டான். அவரை நானும் ஹரி சொல்ல சொல்லி எனக்கும் வச்சுட்டு லாபம். அவர் சொல்ல மாட்டேன்னு ஒரு தடவை சொல்றேன், சரி உனக்கு போனா போட்டும் பிச்சை போடுறேன்னு சொல்லிட்டு போட்டாலும் பிச்சையா எனக்கு கொடுத்தது கிருஷ்ணரை, பிச்சை கொடுத்ததும் அவர் கிருஷ்ணரை. சோ அல்டிமேட்லி வந்து வின்னர் என்னன்னா கிருஷ்ணர் தான் வின்னு. ஆனா வெளிப்புறமா பார்த்தா நான் லூஸ் ஆன மாதிரி இருந்தாலும் அல்டிமேட் வின்னர் வந்து என்ன கிருஷ்ணர் வின் ஆக்கிட்டாரு. ஏன்னா ஹரி என்ற பேரும் என் வாயில அவர் சொல்ல வச்சுட்டாரு. அவர் வாயில 2 தடவை ஹரே கிருஷ்ணா சொல்ல வச்சாரு. சோ எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, சில தடவை நம்ம பாத்தீங்கன்னா இப்ப வெளிப்புறமா உங்க எல்லாருக்கும் நான் தோத்தா மாதிரி தெரிஞ்சிருக்கலாம். இப்ப தோக்கறதா ஜெயிக்கிறது முக்கியம் இல்ல. ஆனா உள்ள பார்த்தோம்னா விக்டரி. இது வந்து இன்னொரு லார்ஜர் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். நம்ம இவர் என்ன இந்திரர் வந்து விருக்ஷாசுராவோட சண்டை போடுறாரு. விருக்ஷாசுரா இஸ் வந்து யாரு? விருக்ஷாசுரா யாரு? இந்த காற்று மூலியமாவே வந்து ஆஹ் சூரன் மாதாஜி அவரை பகவான் அழிப்பாருன்னு நினைக்கிறேன். ஓகே. அந்த அசுரன் யாரு? ஹூ இஸ் ஹி ப்ரீவியஸ் ஜென்மல்ல? மாதாஜி ஹரிபோல், சித்திரகேது. சோ சித்திரகேது வந்து வரச்சே அழியவே முடியாது. அப்போ இந்திரர் வந்து ஒரு போன் வச்சிருப்பாரு. ஒரு சாது மூலமா வந்து ஸ்பைனல் கார்ட்ல இருந்த போன். அப்போ சித்திரகேதுவா மறுபடியும் பிறவியா அந்த விஸ்ராசுரா சொல்றாரு, எனக்கு கத்தி எடுத்து குத்துடு, அதை எடுத்து குத்து, நான் செத்து போயிடுவேன். சரி ஓகேன்னு குத்தின உடனே அவர் கோலோகம் போயிடுவார். இந்திரர் நான் வின் ஆயிட்டேன், எனக்கு இந்திரலோகம் கிடைச்சிச்சு. நாங்க ஆக்சுவலா யார் வின்னு? சித்திரகேது தான். சித்திரகேது விருக்ஷாசுரவா பிறந்த சித்திரகேதுன்னா அவர் கோலோகம் போயிட்டாரு. இந்திரர் நான் வின்னு இந்த பூலோகத்துல இருக்காரு, இந்திரலோகத்துல. ஏன் சொல்றேன்னா நம்ம நினைக்கிற விக்டரின்றது கிருஷ்ணரோட சேர்ந்தா எப்பவுமே விக்டரி தான். ரைட்டு. இது வந்து இது இது நான் ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, விக்டரின்றது வந்து நம்ம பாக்குற விதத்துல இல்ல. கிருஷ்ணரை நடுவுல வச்சு பார்த்தோம்னா நம்மளுக்கு எல்லாமே விக்டரி தான். இப்போ வந்து என்கிட்ட என் ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருந்தா, நான் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் வந்து எவ்வளோ தெரியுமா, அவங்க என்னை கிரீடம் மாதிரி ட்ரீட் பண்ணாங்க. என் கணவனுக்கு, என் குழந்தைங்களை கொண்டு வரல அவன் மெயினா, கணவனுக்கு எல்லாம் நான் வந்து கிரீடம்னு என்ன சொன்னாங்கயா. நான் வந்து அப்படி நான் அவங்களுக்கு சேவை செஞ்சேன், அவ்வளோ நான் உயிரை கொடுத்தேன், அவ்வளோ. ஆனா ஒரு ஆபத்துன்னு இருக்கிறச்சே தான் நான் எனக்கு புரிய வந்துச்சு, நான் கிரீடம் இல்ல சப்பல். ஆனா சப்பல்ல என்ன வித்தியாசம்னா, வெளியில போடுற சப்பல் இல்லைன்னா வீட்டுக்குள்ள போடுற செப்பல்னால ஐயோ நான் எவ்வளவு முக்கியம் நான் நினைச்சுக்கிட்டேன். கடைசியில வீட்டுக்குள்ள போட்டாலும் வெளியில போட்டாலும் சப்பல் தாயா, அது எனக்கு இப்பதான் புரிஞ்சுச்சு அப்படின்னா. நான் அவகிட்ட என்ன சொன்னேன்னா, சப்பல் தான் தப்பு இல்லை, ஆனா அதே சப்பல் ராமர் காலில் இருந்தா அதுக்கு என்ன ஆச்சு? மகிமை. பரதர் மகிமை. இப்ப அந்த சப்பல் தான் இஸ் மோர் ஃபேமஸ். கரெக்டா? சோ என்னவா இருக்கிறோம், அரசாட்சி. என்னவா இருக்கிறோம், எக்ஸலென்ட். என்னவா இருக்கிறோம்ன்றது முக்கியம் இல்ல, யார்கிட்ட இருக்கிறோம்ன்றது முக்கியம். நம்ம கணவன் கிட்ட கிரீடமா இருந்தாலோ, இல்ல அந்த நண்பன் கிட்ட கிரீடமா இருந்தாலோ, இல்ல கிரீடத்துல இருக்கிற வஜ்ரமா இருந்தாலும் அதோட வேல்யூ அவ்வளவுதான். ஆனா அந்த ஆண்டவன் கிட்ட சப்பலா பாதத்துக்கு போடுறதா இருந்தாலும் அது பல மடங்கு உயருது. அதனால நம்ம என்னவா இருக்கிறோம்ன்றதை பத்தி திங்க் பண்ணக்கூடாது, யார்கிட்ட இருக்கிறோம்ன்றதை திங்க் பண்ணணும். அதுல கிருஷ்ணர் கிட்ட அப்கோர்ஸ் எந்த வைகுண்டா பிளானட்ல இருக்கிற எந்த விஷ்ணு கிட்ட இருந்தாலும் அதோட தத்துவம் ஹைதான். ஆனா கிருஷ்ணர் கிட்ட இருந்தோம்னா என்ன டிஃபரன்ஸ்னா, கிருஷ்ணரும் மத்தவங்களும் அந்த மகா அவதாரால சொல்லுவாங்களா, நீ யாரு அப்படின்னா, நான் ஆண்டவன் அப்படின்னு சொல்ல மாட்டாரு, நான் வேலைக்காரன் அப்படின்வாரு. அது வெரி கரெக்ட். ஏன்னா அவருக்கு அர்ஜுனருக்கு வந்து டிரைவரா இருக்காரு, பலி மகாராஜ்க்கு வாட்ச்மேனா இருக்காரு, எல்லாமே பண்ணிட்டாரு. அவர் பண்ணாத வேலையே இல்லை. அவரு சாந்தி தூதனாவும் போயிட்டார் பாண்டவர்களுக்கு. யசோதாமாக்கு பயந்து. ராஜசூய யாகத்துல பாத சேவை செஞ்சார் மாதாஜி. ஆமா, ராமருக்கு எல்லாமே பரத் ரூபத்தை எல்லாமே பண்ணிட்டாரு அவரு. சேவைக்கு இதுவே இல்லை.
ஆனா அப்படி இருக்கிற அவரு பாத்தீங்கன்னா லக்ஷ்மணனோட பேரு லக்ஷ்மணனாவும் அவர் தான் இருக்காரு, ரைட்? டாப் மோஸ்ட் சேவர். சோ எதுக்கு சொல்றேன்னா, அவர் சேவை செய்யல அப்படின்னே இல்ல, எல்லா விதத்திலயும் சேவகனா இருக்காரு, எல்லா டிவோட்டிஸ்க்கும் சேவகனா இருக்காரு. பிரகலாத் வா அப்படின்னா இங்க இருந்து வந்துடுறாரு தூண்ல இருந்து, ரைட்டு? நம்ம எப்போண்டா இந்த அம்பரீஷ் மகாராஜுக்கு ஆபத்து நடக்க போகுதுன்னு அவரோட சுதர்சன் சக்கரவை அங்க பாடி கார்டை வச்சிருக்காரு. இப்படியெல்லாம் அவர் பண்றாரு. அண்ட் ஒரு யானையா இருக்கிற அந்த கஜேந்திர மோட்சத்துக்கு அவர் மேக்கப் அவர் நம்ம எல்லாம் மேக்கப் போட்டு போலனாலே பெரிய விஷயம். கிருஷ்ணர் வந்து அதை விட பெரிய விஷயம். ஏன்னா அவர் மேக்கப் இல்லாம அவர் இறங்கவே மாட்டார் பெட் அவுட். தூங்குறச்சே கூட மேக்கப்போட தான் தூங்குவாரு. அதனால நீங்க பாத்தீங்கன்னா நைட்டு சயன கோலத்துல கூட அலங்காரத்துலதான் இருக்கும். ஒரு நைட் ட்ரெஸ் போட்டுட்டு பூவெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டாலும் அவர் ரொம்ப கியூட்டா தான் மேக்கப் பண்ணுவாங்க. அட்லீஸ்ட் ஒரு கம்மல், ஒரு பேங்கிள் இதெல்லாம் போட்டுதான். ஏன்னா அப்படி இருக்கிற அவர் துண்ட காணும் துணியும் காணும்ன்ற மாதிரி அவர் வந்து கஜேந்திர காப்பாத்த ஓடி வந்தாராம், கஜேந்திர மோட்சம். ஏன் நான் சொல்ல வரேன்னா, இதுதான் அவரோட பியூட்டி. அந்த பியூட்டி ஆஃப் த இதுவே அவர் விட்டு கொடுக்குற லெவலுக்கு அவருக்கு பக்தரோட இம்பார்ட்டன்ஸ் இருக்குன்னா, அவருக்கு சிறப்பா இருந்தா அவர் நம்மளுக்கு எப்படி இருப்பாருன்றத நம்ம திங்க் பண்ணிக்கலாம். திங்க் பண்ணிட்டே இப்போ தாரணேஸ்வரி மேம் கிளாஸ் அட்டன் பண்ணிடுங்க. வாஞ்சா கல்பதருபேஷ்ட கிருபா சிந்துபியை வச்ச பத்திதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய். ஸ்ரீலா பிரபாத் ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம்